அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா பார்ட்டிகல் அண்ட் வேவ் நேச்சர் ஆஃப் எலக்ட்ரான் இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோல நம்ம பார்ட்டிகல் அண்ட் வேவ் நேச்சர் ஆஃப் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் பத்தி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அந்த எவிடன்ஸ்லாம் வர்றதுக்கு அந்த தேரியெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் என்ன நினைச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு வேவ் நினைச்சிருந்தாங்க. அது எல்லாத்தையும் தான் பிளான்ஸ் குவாண்டம் தியரி, போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் இதெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா வேவ்ன்றது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன்றது ஒரு வேவ் மட்டும் கிடையாது, அதுக்கு பார்ட்டிகல் கேரக்டரும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணாங்க. அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் அந்த தியரி ப்ரொப்போஸ் பண்ணிட்டு இருக்கிற அதே காலகட்டத்தில் அப்போ ஒரு வேவுக்கு ரெண்டு கேரக்டர் இருந்தா, அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷனுக்கு ரெண்டு கேரக்டர் இருந்தா அப்போ எலக்ட்ரான் மாதிரி ஒரு பார்ட்டிகளுக்கும் ரெண்டு கேரக்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டி பிராக்லே ஒரு புது தியரியை ப்ரொப்போஸ் பண்றாரு. அப்போ பார்ட்டிகல் அப்போ எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், ஆட்டம்ஸு, மேட்டர் எதுவாக இருந்தாலும் எந்த பொருளாக இருந்தாலும் அந்த பொருளும் ஒரு வேவ் தான் மூமெண்ட்ல இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது தியரியை ப்ரொப்போஸ் பண்றாரு. ஸோ இந்த ப்ரொப்போசல் வந்துட்டு ஒரு புதிய ஒரு தேரியை உருவாகுது, புது சகாப்தத்தை உருவாகுது. அது என்ன அப்படின்னா வேவ் மெக்கானிக்கல் தியரி ஆஃப் மேட்டர் அப்படின்னு ஒரு புது கான்செப்டே கொண்டு வந்து கொடுக்குது. ஸோ ஒரு மேட்டருக்கு வேவ் கேரக்டர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்றது தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஆக்சுவலாக இந்த டி பிராக்ல என்ன பண்றாரு அப்படின்னா இந்த கான்செப்டை ப்ரூவ் பண்றதுக்காக ஒரு டெரிவேஷன் ஒன்று போடுறாரு. அந்த டெரிவேஷன் எதுக்காக அப்படின்னா எலக்ட்ரான் ஒரு வேவ் அப்படின்னு சொல்லிட்டா அப்போ எதுக்கு ஒரு வேவ் லென்த் இருக்கும் இல்லையா, அந்த வேவ் லென்த்தை கால்குலேட் பண்றதுக்காக இவர் டி பிராக்ல வந்துட்டு ஒரு டெரிவேஷன் போடுறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் அவர் என்ன எடுத்துக்கிறாரு அப்படின்னா ஒரு போட்டானோட எனர்ஜி நம்ம என்னன்னு தெரியும், என்ன போட்டான் எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு h நியூ அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இந்த நியூன்றது ஃப்ரீக்வன்சி. ஸோ இஸ் ஈக்குவல் டு h நியூ. ஒரு போட்டானோட எனர்ஜி எவ்வளோ, இஸ் ஈக்குவல் டு h நியூ. பிளான்ஸ் குவாண்டம் எனர்ஜி, இது பிளான்ஸ் டெரிவ் பண்ண எனர்ஜி. ஸோ இஸ் ஈக்குவல் டு h நியூ. நம்ம நியூன்றது ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். என்ன நியூன்றது c பை லேம்டா. அப்போ நியூக்கு பதில் நம்ம இங்கே போட்டோம் அப்படின்னா இஸ் ஈக்குவல் டு hc by lambda. ஸோ எனர்ஜி ஆஃப் ஃபோட்டான் இது. ஸோ ஈக்குவேஷன் நம்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இப்போ ஐன்ஸ்டீனோட மாஸ் எனர்ஜி ரிலேஷன்ஷிப் வழியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபோட்டானோட எனர்ஜி எவ்வளோ அப்படின்னா இஸ் ஈக்குவல் டு mc ஸ்கொயர். இஸ் ஈக்குவல் டு mc ஸ்கொயர். இங்க பார்த்துருக்கிறது பிளான்ஸ் குவாண்டம் எனர்ஜி, இது வந்து ஐன்ஸ்டீன் மாஸ் எனர்ஜி. ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காங்க. பிளான்ஸ் குவாண்டம் எனர்ஜி, இது வந்து ஐன்ஸ்டீன் மாஸ் எனர்ஜி. ஸோ இஸ் ஈக்குவல் டு mc ஸ்கொயர்ன்றது ஐன்ஸ்டீனோட மாஸ் எனர்ஜி. ஸோ இந்த ஈக்குவேஷன் 1ஐயும் 2ஐயும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா mc ஸ்கொயர் ஃப்ரம் ஈக்குவேஷன் 1 and 2. ஈக்குவேஷன் 2 ஃப்ரம் ஈக்குவேஷன் 1 and 2 mc ஸ்கொயர் ஈக்குவல் டு hc பை லேம்டா. ரெண்டுமே எனர்ஜி, அதனால நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த சி ஸ்கொயருக்கு இந்த சி கேன்சல் ஆகிடும். ஸோ mc ஈக்குவல் டு h பை லேம்டா. இப்போ லேம்டாவை நமக்கு தேவையானது வேவ் லென்த்து, டென்சிட்டி எடுத்துன்னு வந்துடலாம். h பை mc. லேம்டா கிடைச்சிச்சா வேவ் லென்த்து லேம்டா ஈக்குவல் டு h பை mc. எம்ன்றது மொமெண்டம், அதாவது மாஸ் ஆஃப் தட் பார்ட்டிகளோட மாஸ், அதாவது போட்டானோட மாஸ். சின்றது வெலாசிட்டி ஆஃப் த லைட், சின்றது வெலாசிட்டி ஆஃப் த அந்த மூவிங்ல இருக்கிற பார்ட்டிகளோட வெலாசிட்டி தான் சின்றது. ஸோ வெலாசிட்டி ஆஃப் லைட்டுன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம லைட்டுக்கு தான் இதை பார்த்துட்டு இருக்கோம். லேம்டா ஈக்குவல் டு h பை p அப்படின்னு சொல்லி எழுதலாம். இதை ஈக்குவேஷன் நம்பர் 3. Pன்றது mc, mன்றது மாஸ் ஆஃப் த பார்ட்டிகல், cன்றது வெலாசிட்டி ஆஃப் தட் பார்ட்டிகல். ஸோ mc அதாவது மாஸ் இன்ட்டு வெலாசிட்டி, அது வந்து மொமெண்டம். ஸோ அது வந்து p அப்படின்னு சொல்லுவாங்க, மொமெண்டம். h பை p, அதாவது mcக்கு பதில் நம்ம pன்னு போடுறோம். ஏன் போடுறோம், இது வந்து மொமெண்டம். மொமெண்டம்ன்றது என்னது, மாஸ் இன்ட்டு வெலாசிட்டி தான் மொமெண்டம். ஸோ லேம்டா ஈக்குவல் டு h பை p அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டோம். இது வந்துட்டு ஒரு போட்டானோட எனர்ஜி, அது போட்டானோட வேவ் லென்த் இப்போ நம்ம டெரிவ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா எலக்ட்ரான். ஸோ எலக்ட்ரான் அப்போ அது ஒரு மேட்டர், அப்போ ஒரு பார்ட்டிகளுக்கு நம்ம மாஸ்
வேவ்லென்த் எவ்வளோன்னு பார்க்கணும். அப்போ ஒரு பார்ட்டிகளோட வேவ்லென்த் அதோட மூமெண்ட்டில் இருக்கும்போது அதோட கைனடிக் எனர்ஜி எவ்வளோ இருக்கும் அப்படின்னா, மாஸ் எம் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டிகல் மூமெண்ட்டில் இருக்குது. அப்போ அதோட கைனடிக் எனர்ஜி எவ்வளோ இருக்கும்? இஸ் ஈக்குவல் டு ஆஃப் எம் மாஸ், வின்றது வெலாசிட்டி, வி ஸ்கொயர். எம்ன்றது மாஸ் ஆஃப் தட் பார்ட்டிகல், வின்றது வெலாசிட்டி ஆஃப் தட் பார்ட்டிகல், மூவிங் பார்ட்டிகல். ஸோ இந்த கைனடிக் எனர்ஜி. ஸோ இதோட கைனடிக் எனர்ஜி ஆஃப் எம் வி ஸ்கொயர். ஸோ இப்போ என்ன பண்ணலாம்? இந்த 2-வை இந்த சைடு கொண்டு வரலாம். 2E ஈக்குவல் டு எம் வி ஸ்கொயர். சாரி, இப்போ என்ன பண்ணலாம்? எம்மால் மல்டிப்ளை வித் எம் போத் த சைட்ஸ், அப்போது 2E m ஈக்குவல் டு m ஸ்கொயர் வி ஸ்கொயர். இப்போ நம்ம இது ரூட்டு, இது வந்து இந்த வி ஸ்கொயர் எம் ஸ்கொயர் வி ஸ்கொயர் நமக்கு தேவையில்லை, எம் வின்றது நமக்கு தேவை. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ரூட் எடுக்கலாம். ரூட் ஆஃப் 2E m ஈக்குவல் டு எம் வி கேன்சல் ஆகிடுமா? ஸோ ரூட் ஆஃப் 2E m ஈக்குவல் டு எம் வி நமக்கு தெரியும். இந்த இடத்துல நம்ம போட்டோனோட வெலாசிட்டி பார்த்துட்டு இருக்கும்போது அது சின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். இங்கே சிக்கு பதில் வி அப்படின்றது, ஏன்னா வந்து நம்ம பார்ட்டிகல் பார்க்கறதுனால வி அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ எம் வி அப்படின்றது தான் எம் வி. ஸோ இது வந்து மொமெண்டம் ஆஃப் த பார்ட்டிகல். ஸோ எம் விக்கு பதில் நம்ம இதை இங்கே அப்ளை பண்ணலாமா? ஈக்குவேஷன் 4 ஃப்ரம் ஈக்குவேஷன் 3 and 4. 3 and 4. எம்விக்கு பதில் இந்த ஃபார்முலாவில் எம்சி இருக்குது. எம்சிக்கு பதில் நம்ம இதை போடலாம். லேம்டா ஈக்குவல் டு ஹெச்இ பை ரூட் ஆஃப் 2EM. ஈக்குவேஷன் நம்பர் 5. ஸோ இப்போ என்னன்னா இந்த பின்றது இதுக்குள்ளே என்ன இருக்குது? மாஸும் இருக்குது, வெலாசிட்டியும் இருக்குது. ஒரு மாஸும் வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆனால் அதோட அந்த பார்ட்டிகளோட வேவ் லென்த் டிக்ரீஸ் ஆகும். ஒரு மாஸும் வெலாசிட்டியும் டிக்ரீஸ் ஆனால் அந்த பார்ட்டிகளோட வேவ் லென்த் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதே தான் இங்கேயும். இது வந்து மொமெண்டம் ஆஃப் த பார்ட்டிகல். ஸோ மாஸ் இன்ட்டு வெலாசிட்டி, அதுதான் வந்துட்டு மொமெண்டம் ஆஃப் த பார்ட்டிகல். ஸோ இந்த மொமெண்டம் ஆஃப் த பார்ட்டிகல், அதாவது மாஸும் வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆனால் அந்த பார்ட்டிகளோட மாஸும் வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா வேவ் லென்த் டிக்ரீஸ் ஆகும். மாஸ் வெலாசிட்டி டிக்ரீஸ் ஆனால் வேவ் லென்த் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஒரு பார்ட்டிகளோட மாஸ் வந்து ரொம்ப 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 கம்மியாக இருந்தால் அதோட வேவ் லென்த் ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். ஒரு பார்ட்டிகளோட மாஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தால், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பைக் போயிட்டு இருக்காங்க, அந்த பைக்கோட வெயிட் எவ்வளோ இருக்கும்? மாஸ் அதிகம். ஸோ அதுக்கு வந்து வேவ் லென்த் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், கணக்கிட முடியாத அளவுக்கு இருக்கும் வேவ் லென்த். பட் அதோட பார்ட்டிகல் ரொம்ப ரொம்ப கம்மி. ஃபார் எக்ஸாம்பிள் எலக்ட்ரான் வந்து ஒரு மிக சிறிய பார்ட்டிகல். அந்த மாதிரி பார்ட்டிகளுக்கு வேவ் லென்த் கண்டுபிடிக்க முடியும். அதோட வேவ் லென்த் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அதோட மாஸ் வந்து ரொம்ப கம்மி. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது ஒரு பார்ட்டிகளுக்கு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ ஒரு சார்ஜ் பார்ட்டிகளுக்கு நம்ம பார்க்கலாம். சார்ஜ் பார்ட்டிகல் மூவிங்கில் இருக்கும்போது மாஸ் எம் கொண்டு, மாஸ் எம் வச்சுக்கலாம் சார்ஜ் பார்ட்டிகளோட மாஸ் எம் கொண்ட ஒரு சார்ஜ் பார்ட்டிகல் மூவிங்கில் இருக்கும்போது அதோட கைனடிக் எனர்ஜி எவ்வளோ இருக்கும் அப்படின்னா இஸ் ஈக்குவல் டு கியூவி அளவு இருக்கும். இஸ் ஈக்குவல் டு கியூவி அளவு இருக்கும். இப்போ நமக்கு தெரியும் இ, இங்கே ஈக்கு பதில் நம்ம கியூவியே போடலாம். QV is equal to half mv square. இந்த ஸ்கொயருக்கு இந்த இது போயிடும். Q is equal to half mv. என்ன பண்ணலாம்? மல்டிப்ளை both the sides with mv. So Qmv is equal to half m square v square. இந்த ரெண்டு இந்த சைடு கொண்டு வந்துடலாம். 2qmv is equal to m square v square. நம்ம தேவையானது mv மட்டும்தான், அதனால ரூட் ஆஃப் 2qmv equal to mv. இந்த ஈக்குவேஷன் இதில் நம்ம போடலாமா? mvக்கு பதில் mcக்கு பதில் நம்ம இதில் போடலாம். lambda is equal to h by root of 2qmv. ஈக்குவேஷன் நம்பர் 6 அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஈக்குவேஷன் நம்பர் 3, ஈக்குவேஷன் நம்பர் 5, ஈக்குவேஷன் நம்பர் 6. ஸோ ஈக்குவேஷன் நம்பர் 6 என்ன சொல்லுது? ஒரு சார்ஜ் பார்ட்டிகளோட வேவ் லென்த் எவ்வளோ அப்படின்னு சொல்லுது. ஈக்குவேஷன் நம்பர் 5 என்ன சொல்லுது அப்படின்னா,
ஒரு மூவிங் பார்ட்டிக்கலோட வேவ் லென்த் எவ்வளோன்னு சொல்லுது. ஸோ இது வந்து ஒரு போட்டானோட வேவ் லென்த் எவ்வளோன்னு சொல்லுது. ஈக்குவேஷன் நம்பர் 3. ஸோ எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா மாஸ் வந்துட்டு m. ஒரு பார்ட்டிக்கலோட மாஸ் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா அதோட வேவ் லென்த் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், டிக்ரீஸ் ஆகும். அதிகமாக தான் பார்ட்டிகளோட மாஸ் அதிகமாக இருந்தால் வேவ் லென்த் கம்மியாக இருக்கும், பார்ட்டிகளோட மாஸ் கம்மியாக இருந்தால் வேவ் லென்த் அதிகமாக இருக்கும். ஸோ இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா டி பிராக்ல ஒரு பார்ட்டிகளுக்கும் வேவ் கேரக்டர் இருக்குது. அது வந்து பார்ட்டிக்கல், அதாவது எப்படின்னா மேட்டர், எந்த மேட்டராக இருந்தாலும் சரி அந்த மேட்டருக்கு பார்ட்டிக்கல் கேரக்டர் இருக்குது அப்படின்னா அதுக்கு வேவ் கேரக்டரும் இருக்குது. அந்த வேவ் கேரக்டர் நம்மளால் கணக்கிட முடியாது. அதோட மாஸ் வந்து அதிகமாக இருந்தால் நம்மளால் கணக்கிட முடியாது. ஆனால் மாஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, எலக்ட்ரான் அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாஸ் கம்மியாக இருக்கக்கூடிய பார்ட்டிகளுக்கு நம்மளால் வந்துட்டு அதோட வேவ் லென்த் கணக்கிட முடியும். ஏன் அப்படின்னா ஸோ மாஸ் இஸ் இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு தி வேவ் லென்த். ஸோ அதனால் வந்துட்டு மாஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா வேவ் லென்த்தும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதுக்கு ஒரு கால்குலேஷன் போட்டு காட்டுறேன். மாஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டிகளையும் நான் எடுத்துக்கிறேன், மாஸ் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டிகல் நான் எடுத்துக்கிறேன். ரெண்டுத்துக்கும் கால்குலேஷன் போட்டு அதோட வேவ் லென்த் கால்குலேட் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு இந்த ரொம்ப தெளிவாக அதில் புரியும். ஸோ அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.